வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு இங்கிலீஷ் இன் மை வே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃப்ளூவன்சியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன டெக்னிக் சொல்லித்தர போகிறேன். ஆங்கிலேயர்கள்லாம் எப்படி சில வார்த்தைங்களை கலந்து பேசுவாங்க, அதை பேசினா நம்ம ஸ்பீடாக பேசுகிற மாதிரி இருக்கும், நம்ம ஃப்ளூவன்சியும் இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகே, நம்ம டாப்பிக்குள்ளே இன்றைக்கி போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கோனா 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 அப்படிங்கிறது ஷார்ட் ஃபார்ம் ஆஃப் கோயிங் டுனோட ஷார்ட் ஃபார்ம் தான் கோனா அப்படிங்கிறது. ஓகே, நீங்கள் வந்து கோயிங் டு யூஸ் பண்ணுற இடத்துல கோனா அப்படின்னு யூஸ் பண்ணலாம். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா வரும். நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு சென்டென்ஸ் சொல்கிறேன், அதை நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, ஐம் கோனா ஃபினிஷ் மை ஒர்க், ஐம் கோனா ஃபினிஷ் மை ஒர்க், ஐம் கோனா ஃபினிஷ் மை ஒர்க். அடுத்தது காட்டா, I gotta go, gotcha அப்படின்னா I gotta go to the supermarket, I gotta go to the supermarket, I gotta go to the supermarket அப்படின்னா I gotta go to the supermarket, நான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும் அப்படிங்கிறத அர்த்தம். அடுத்தது வானா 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 அப்படின்னா I want toனோட ஷார்ட் ஃபார்ம் தான் வானா அப்படிங்கிறது. I wanna have a cold coffee, I wanna have a cold coffee, I wanna have a cold coffee, நான் கோல்ட் காஃபி குடிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற அர்த்தம். அடுத்தது லெமி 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 லெமினா லெட்மியை தான் லெமி அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு லெமி ஃபினிஷ் மை ஹோம்ஒர்க், லெமி ஃபினிஷ் மை ஹோம்ஒர்க், லெமி ஃபினிஷ் மை ஹோம்ஒர்க் அப்படிங்கிறத அர்த்தம். அடுத்தது கிம்மி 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 கிம்மினா கிவ்மீனோட ஷார்ட் ஃபார்ம் தான் கிம்மி. கிவ் மீ 5 minutes to finish my homework, give me 5 minutes to finish my homework, give me 5 minutes to finish my homework. அடுத்தது அவுட்டா அப்படின்னா அவுட் ஆஃப்னோட ஷார்ட் ஃபார்ம் தான் அவுட்டா. ஓகே, எடுத்துக்காட்டுக்கு லெட்ஸ் கெட் அவுட் ஆஃப் ஹியர், லெட்ஸ் கெட் அவுட் ஆஃப் ஹியர், லெட்ஸ் கெட் அவுட் ஆஃப் ஹியர். ஓகே, நான் வந்து தனியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது அந்த வார்த்தைகள் வேறு மாதிரி இருக்கும், நான் சென்டென்ஸில் சொல்கிற போது அந்த வார்த்தைகள் கொஞ்சம் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் நான் சென்டென்ஸில் யூஸ் பண்ணுறது தான் கரெக்ட் ப்ரொனன்சியேஷன். ஓகே, அதனால தான் சென்டென்ஸையும் நான் 3 வாட்டி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது ஹாஃப்டுங்கிறது ஹாஃப்டுனோட ஷார்ட் ஃபார்ம் ஹாஃப்டா. Example, I have to be at the office by 9 a.m. I have to be at the office by 9 a.m. I have to be at the office by 9 a.m. அடுத்தது கைண்டா வந்து ஷார்ட் ஃபார்ம் ஆஃப் கைண்ட் ஆஃப். இதனோட எடுத்துக்காட்டு it's kinda hot in here, it's kinda hot in here, it's kinda hot in here. அடுத்தது don't know. எக்ஸாம்பிள், டோனோங்கிறது ஐ டோன்ட் நோனோட ஷார்ட் ஃபார்ம், எக்ஸாம்பிள், I don't know when the lockdown will end, I don't know when the lockdown will end, I don't know when the lockdown will end. அடுத்தது ஒரு வித்தியாசமான வார்த்தை, இது நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க, எயிண்ட் வந்து இது யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ஏன்னா இது வந்து 5 ஃப்ரேஸோட காம்பினேஷன், 5 ஃப்ரேஸஸோட காம்பினேஷன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐ எம் நாட், ஈஸ் நாட், ஆர் நாட், ஹாவ் நாட், ஹாஸ் நாட். இந்த 5 இதோட சின்ன ஷார்ட் ஃபார்ம் தான் இந்த இது. அதனால நீங்கள் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாம்பிளோட நான் சொல்கிறேன். ஐ எம் நாட்டுக்கு எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறேன், ஐ எம் நாட்டுக்கு பதிலாக ஐ ain't எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா, ஐ ain't coming to play today, I ain't coming to play today, I ain't coming to play today. I am not coming to play todayங்கிறதுக்கு I ain't coming to play today. அடுத்தது the car ain't starting, the car ain't starting, the car ain't starting. இது வந்து the car is not starting அப்படிங்கிறதுக்கு நீங்கள் car ain't starting அப்படி சொல்லலாம். அடுத்தது ஃபார் ஆர் நாட்டுக்கு பதிலாக எப்படி சொல்லணும்னா, the theatres ain't open, the theatres ain't open, the theatres ain't open, the theatres are not open அப்படிங்கிறதுக்கு theatres ain't open. அடுத்தது I ain't been to the Disneyland, I ain't been to the Disneyland, I ain't been to the Disneyland. இது எதுக்குன்னா have notக்கு பதிலாக. ஓகே, have notக்கு பதில் ain't அப்படின்னு யூஸ் பண்ணுறது. I have not been to the Disneylandக்கு பதிலாக I ain't been to the Disneyland அப்படின்னு யூஸ் பண்ணலாம். அடுத்தது
has notக்கு எப்படி யூஸ் பண்ணலாம்னா அடுத்தது has notக்கு பதிலா எப்படி யூஸ் பண்ணலாம்னா he ain't got a car so he rides to work on the bus. He ain't got a car so he rides to work on the bus. He ain't got a car so he rides to work on the bus. He instead of இதுக்கு எப்படி has not எப்படி யூஸ் பண்ணணும், he hasn't got a car so he rides to work on the bus பதிலா நீ ain't got a car so he rides to work on the bus இப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம். ஓகே, இதுதாங்க மொத்தத்தில் நீங்கள் இந்த வார்த்தைங்களை நீங்கள் டெய்லி தினசரி வாழ்க்கையில் நீங்கள் யூஸ் பண்ணுறது தான். இதெல்லாம் நம்ம டெய்லியும் இந்த வார்த்தைங்களை எப்படியும் நம்ம நீங்கள் இங்கிலீஷ் பேசுகிற ஒரு ஆளாக இருந்தால் நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம் ஆஃபீஸ்லேயோ எங்கேயா இருந்தாலும். அதனால் நீங்கள் இதெல்லாம் இந்த மாதிரி சொல்ல முயற்சி பண்ணுங்கள். உங்களோட ப்ரொனன்சியேஷனும் ஃப்ளூவன்சியும் ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ் ஆகும். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தான் நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும். அப்புறம் நான் ஒவ்வொரு வீடியோலையும் இங்கிலீஷ் வெர்ஷனும் போடுறேன். நீங்கள் இங்கிலீஷை கட்டாயம் பாருங்கள். ஏன்னா அதில் நான் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக தகவல் சொல்லியிருப்பேன். அதில் நான் வந்து ஃபுல்லாக இங்கிலீஷில் பேசுகிறதுனால உங்களுக்கு அதிலிருந்து நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தைகளுக்கு நீங்கள் வந்து கற்றுக்கலாம். உங்களோட என்ன வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்துட்டு இங்கிலீஷ் வெர்ஷனையும் கட்டாயம் பாருங்கள் ஒவ்வொரு வீடியோலையும். இது வந்து நான் தமிழில் இன்னும் கிளியராக புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் தமிழில் போடுறேன். இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதை உச்சரிப்பு நல்லா கற்றுக்கலாம். நான் பேசுகிறதுல எல்லாம் புதுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதனால தான் ரெண்டுலேயும் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் உங்களோட கேள்விகளையும் கருத்துகளையும் கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் போடுங்க. அதில் தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறத நான் நிறையா தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் நீங்கள் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உடனே வந்து சேரும். ஓகேங்களா? இப்போது நம்ம பாட்சியை கூப்பிட்டுடலாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாய் சொல்கிறதுக்கு. ஹே பாட்சி, கமா கமா கமா. பாட்சி கம். பாட்சி கம். கமா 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 கம். ஓகே பாய். பார்த்தமைக்கு நன்றி. தன்னம்பிக்கை பெருகட்டும்.